வீசிங் தொந்தரவு அடிக்கடி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அடிக்கடி வீசிங் வர்றவங்க ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இது வீசிங்கை அதிகப்படுத்தும். ரெண்டாவதாக பார்த்தோம்னா ப்ரீதிங் எக்ஸசைசஸ் பண்ணுறது ரொம்பவே நல்ல பலனை கொடுக்கும். மூணாவதாக பார்த்தோம்னா வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கக்கூடிய தக்காளி, சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இது நுரையீரலை ஆரோக்கியமாக ஆக்கும். நாலாவதாக பார்த்தோம்னா வார்ம் லிக்விட்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஹெர்பல் டீ, அப்புறம் வெதுவெதுப்பான தண்ணி இதெல்லாம் அடிக்கடி எடுத்துக்கிறப்போ வீசிங் வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஃபைனலாக பார்த்தோம்னா சில பேருக்கு சில ட்ரிகர்ஸ் வீசிங் ஏற்படுத்தும். இந்த ட்ரிகர்ஸ் என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அவங்க அதை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது.